ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சிக்கன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். லெமன் சிக்கன். இது வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கான ரெசிபி தான் இது. வாங்க பார்க்கலாம். சிக்கன் வந்து ஒரு 300 கிராம் எடுத்திருக்கேன். அதில் வந்து 1.5 டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திக்கலாம். மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன். அதிக மசாலா இல்லாமல் ஒரு டேஸ்டியான ரெசிபின்னு இதை சொல்லலாம். 1 டீஸ்பூன் பெப்பர் போட்டிருக்கேன். ஒரு லெமன் புளிஞ்சு வச்சுருக்கேன். ஒரு லெமனை வந்து ஃபுல்லாக புளிஞ்சு வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா கலக்கி விட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அந்த லெமன் ஜூஸ் வந்து எல்லா சிக்கன்லேயும் கோட்டிங் ஆகிருக்கணும். தேவையான அளவு உப்பு போட்டு ஒரு 10 நிமிஷம் இதை நல்லா ஊற வச்சிடலாம். ஒரு பேனை ஹீட் பண்ணி அதில் வந்து லைட்டாக கோகோனட் ஆயில் தான் விட்டுருக்கேன். லைட்டாக கோட்டிங்க்கு நம்ம ஆயில் ஸ்ப்ரெட் பண்ணால் போதும். ஜாஸ்தி எண்ணெய் ஊற்ற தேவையில்லை. இதில் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த சிக்கனை வந்து சேர்த்திக்கலாம். அந்த வாட்டர் அந்த ஜூஸோடு ஃபுல்லாக அப்படியே சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு ஒரு நல்லா பரப்பி விட்டுடலாம். பரப்பி விட்டு ஒரு 10 நிமிஷம் இதை மூடி போட்டு சிம்மில் வச்சு வேக வச்சிடலாம். அதுலேயே தண்ணி விடும். நம்ம தண்ணி எதுவும் விட தேவையில்லை. 10 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா அதில் இருக்கிற வாட்டர்லாம் நல்லா இஞ்சி இருக்குது. இந்த டைம் நல்லா பெரட்டி விட்டு இன்னொரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மறுபடியும் ஒரு 5 நிமிஷம் விட்டிங்கன்னா இந்த மாதிரி நல்லா வெந்துடும். நல்லா மிக்ஸ் பண்ணி டோஸ்ட் மாதிரி இருக்கும் இது. அவ்வளோதான், நம்ம லெமன் சிக்கன் ரெடி. இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.